Hi friends, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பிளாக் டீ. ஸோ பிளாக் டீ இது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம பாரதிபுரம் ஃப்ளைஓவர்லேருந்து நம்ம வந்து திருவனந்தபுரம் போகிற மெயின் ரோட்லேயே கரெக்டாக 5 minutes கிட்ட வந்துடும். ஸோ பிளாக் டீனா நீங்கள் ஒரு பிளாக் டீ மட்டும் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இங்கே வந்து எல்லா டைப் ஆஃப் ஃபுட்டுமே இருக்குது. இப்போ தான் அவங்க ரெஸ்டாரண்ட் இதில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்களோட ஒன் ஆஃப் த ஃபேவரட் ஸ்பாட். இங்கே வந்து மோஸ்ட்டாகவே இங்கே வந்து பேச்சுலர்ஸ் தான் இருப்பாங்க. அதுக்குன்னு பேச்சுலர்ஸ் மட்டும் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இங்கே வந்து கப்புள்ஸும் வருவாங்க, ஃபேமிலியும் வருவாங்க. இது வந்து நல்லா நமக்கு வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் ஸ்பாட் மாதிரி. இப்போ ஐபிஎல் டைம், ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஓடிட்டுருக்கோம். நம்ம வந்து ஐபிஎல் பார்த்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். இங்கே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் உடனே சீக்கிரமாகவே காலியாகிறோம். நீங்கள் வந்து நிறைய டைப் ஆஃப் வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஃபைனலி நம்ம ஆர்டர் பண்ண டிஷ்லாம் வந்துட்டு இப்போ நம்ம அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்கு, சூப்பராக இருக்கு. ஓகே, ஃபைனலி எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. மெயினாக நம்ம வந்து இன்றைக்கி பீஃப் நூடுல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். பீஃப் நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்தது. ஆனால் நம்ம கொடுத்தது வந்து 140 ரூபா தான். பீஃப் நூடுல்ஸ் 140 ரூபா, அதுக்கு ஓகே ஒர்த்து தான். ஆனால் கொஞ்சம் ஆவரேஜ் தான். அப்புறம் தந்தூரி சிக்கன் வந்து 100 rupees இருக்குது. 100 rupeesக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். ஆனால் ஓகே, 2 பீஸ் தான் இருந்தது, பரவாயில்ல, ஆவரேஜாக இருந்தது, ஓகே தான். அடுத்து ரோஸ்டட் சிக்கன், அதுவும் 100 rupees தான், அதுவும் ஓகே தான். அண்ட் சிக்கன் பாப்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கன் பாப்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்து, சிக்கன் பாப்கார்ன் மாதிரியே இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது வந்து 120 rupees இருக்குது. நெக்ஸ்ட் மில்க் ஷேக்கில் வந்து லவ்லி மில்க் ஷேக்னு நான் டிஃப்ரெண்ட்டாக அந்த கரெக்டாக அந்த நேம்காண்டி தான் நான் வந்து லவ்லி மில்க் ஷேக் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
நேமோடு நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணனோ அதோட நல்லா இருக்குது. லவ்லி மிக்சர் உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து லவ்லி மிக்சர் ட்ரை பண்ணுங்கள். சாக்லேட் ஷார்ஜா நான் வந்து சாக்லேட் ஷார்ஜா குடிச்சிருந்தேன். அது வந்து ரொம்ப டேஸ்டியாக வந்து டிஃப்ரெண்ட்டாக வருது. ஏன்னா என்ன பார்த்தீங்கன்னா நிறைய சாக்லேட் போட்டுருந்தாங்க, நிறைய சாக்லேட் போட்டுருந்தாங்க. அப்புறம் புதுசாக போட்டிருந்தாங்க இந்த கிஸ்மிஸ் பழமா அதெல்லாம் போட்டு கிஸ்மிஸ் பழம் இருக்குங்க அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நிறைய சாக்லேட்ஸ் போட்டிருந்தாங்க. சாக்லேட் ஃப்ளேவர் நல்லா மேட்ச் பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக இருந்தது. எல்லாம் சாப்பிட்டு பிடிச்சாச்சு. என்ன பண்ண பார்க்கும்போது நமக்கு ஒரு சாப்பாடு முன்னாடி நான் ஒரு ஸ்வீட் சால் லெமன் சோடா வாங்கியிருந்தேன். நமக்கு வந்து ஹெல்த்தி கண்டி வந்து ஒரு மாடரேட் ஜூஸ். அப்புறம் வந்து பனானா சாப்பிட்டேன். பனானா சால்ஜா வேற ஒன்றும் கேமராமேன் நம்ம குடிச்சிட்டே இருக்காரு. அவர் கண்டி ஒரு பனானா சால்ஜா வாங்கினோம். அவங்க குடிச்சிட்டு போயிட்டோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நாகர்கோயில் ஆதிபத்துலேருந்து சின்னங்கடை போகிற ரைட்டில் வந்தீங்கன்னா பிளாக் டீ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மஸ்ட் ட்ரை. ப்ரைஸ்க்கு பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பெஸ்ட்டாக தயார் நிறைய சாப்பிட்டு போகலாம். அதுக்கப்புறம் அது ரெஸ்டாரண்ட் மாதிரி தான். எல்லாருமே ஃபேமிலியோடு சாப்பிடலாம். ஃபேமிலியோடு வரலாம், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடு வரலாம், கப்புள்ஸ் வரலாம். எல்லாருக்குமே ஏற்ற இடம் தான் இது. நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பல்லவிலை விலாகுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. தேங்க்யூ.